friends, welcome back to Samayal Sarithiram. இன்னைக்கு நம்ம chicken dum biryani எப்படி பண்றதுன்னு பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம மட்டன் dum biryani எப்படி பண்றது அப்படிங்கற வீடியோவை அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல நாம வந்து கோகனட் மில்க் யூஸ் பண்ணி மட்டன் dum biryani பண்ணிருந்தோங்க. ரொம்பவே சூப்பரா வந்துச்சு. அந்த வீடியோவை நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் அதோட லிங்கை அட்டாச் பண்ணி வைக்கிறேன். இப்போ இந்த chicken dum biryani எப்படி பண்றதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சிக்கன் தம் பிரியாணி செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி லெக் பீஸ்லாம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலாலாம் நல்லா இறங்கி சிக்கன் பிரியாணி சூப்பராக வரும். இப்போ இந்த சிக்கனை நம்ம குயிக்காக மேரினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு 1 ஸ்பூன் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணுறேன். நம்ம பிரியாணிலையும் நம்ம ஆட் பண்ணுறதுனால இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் கர்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை மட்டும் நம்ம நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ணல. இது மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணி ஊற வைக்க போகிறோம் சிக்கனை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாங்க. 4 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 4 மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வந்து வாசத்துக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஒரு 1/2 லெமன் எடுத்து வச்சுருக்கேன். லெமன் மட்டும் நம்ம புளிப்புக்கு ஏற்ப அப்போ ஆட் பண்ணிக்கலாம். 5 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். 1 கைப்பிடி புதினா, 1 கைப்பிடி கொத்தமல்லி மட்டும் நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க. புதினா நம்ம முழுசாக போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கல்பாசி, ஒரு 2 மராத்தி மொக்கு, 5-6 கிராம்பு எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 ஸ்டார் அனீஸ், 1 ஃபுல் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 3 டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம சிக்கன் ஊற வைக்கும் போதும் தயிர் ஆட் பண்ணியிருந்தோம். அதனால் நான் 3 டீஸ்பூன் மட்டும் பிரியாணிக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நாங்கள் லூஸில் வாங்கின அரிசி தான். நீங்கள் பிராண்டட் யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை 5 நிமிஷம் நம்ம தண்ணி ஆட் பண்ணி ஊற வச்சு வடித்து எடுத்துக்க போகிறோம். அதிகமாக நம்ம ஊற வச்சிடக்கூடாதுங்க. ரொம்ப நேரத்துக்கு 5 நிமிஷம் இது ஊறினா போதும். நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அரிசி நல்லா உடையாமல் சூப்பராக பிரியாணி வரும். பாருங்கள், 5 நிமிஷம் அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா வடித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நான் 50 கிராம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இன்க்ரீடியன்ட்ஸ் காட்டும்போது ஸ்பைசஸில் நம்ம வந்து பிரிஞ்சி இலையை மிஸ் பண்ணிட்டோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2 பிரிஞ்சி இலையை எடுத்து 2 நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் அந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதும் நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்க விடுங்க. பொன்னிறமாக இது நல்லா வதங்கி வரணும். நம்ம எடுத்து வச்ச கல்லுப்பில் நான் வந்து கொஞ்சம் உப்பு இதில் நான் ஆட் பண்ணுறேங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஆனியன் நம்மளுக்கு வதங்கி வரும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா இதை அப்படியே வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இதை பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம பிரியாணிக்கு மட்டும் வெங்காயம்லாம் ஆட் பண்ணிவிட்டு தான் நம்ம இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் ஆட் பண்ணணும். முன்னாடியே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் எல்லாமே சுத்தமாக போயிடுங்க. அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மெயினாக பிரியாணி பண்ணும்போது ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டும் வதங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணுங்க. இல்லை அப்படின்னா பிரியாணியோட டேஸ்ட்டே நம்மளுக்கு வந்து கிடைக்காம போயிடுங்க. ஒன்று வதங்குற அளவுக்கு நேரம் கொடுத்து வதக்குங்க. அப்போ தான் பிரியாணி சூப்பராக வரும். இப்போ நம்ம பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து சீக்கிரம் வந்து அடி பிடிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கறியில் நல்லா உரப்பெல்லாம் ஏறி நல்லா வருங்க. இதோட பச்சை வாசனைலாம் கொஞ்சம் வந்து போயிடும். நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ நம்ம மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் கொஞ்சம் வதங்கினதுமே நான் எடுத்து வச்ச இந்த 3 டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், இப்போல்லாம் நான் அடுப்பு வந்து ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கல.
இது நல்லா வதங்கி வரட்டும். தயிர் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் தாங்க. இதை நல்லா இப்படி கொதித்து வந்ததும் நம்ம அரைஞ்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். எல்லா மசாலாவோடையும் நல்லா இது வந்து இறங்கி சூப்பராக வரும். தக்காளி ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு ஒரு தொக்கு பதத்துக்கு இது வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மசிச்சு விடுங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணுங்க. வதங்கலை அப்படின்னா நீங்கள் இப்படி குத்தி விட்டு கூட இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறி நல்லா தயிரில் அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுதுலலாம் நல்லா ஊறி இருக்குது. இதை அப்படியே நல்லா பரட்டி விடுங்க. ஒரு தடவை இப்படி நல்லா பரட்டினதும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதோட வேக விடலாம். ஏன் அப்படின்னா கறியிலையும் தண்ணி இருக்குங்க, தண்ணி கொஞ்சம் விடும். அதனால் இந்த நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், கறி நல்லா வந்து மசாலாவோடு இறங்கி சூப்பராக வந்திருக்கு. தண்ணியும் பாருங்கள் அந்த கறியிலேருந்தே கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்க விடுறோம். கறியும் ஓரளவுக்கு நல்லாவே இதில் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் புதினா தலை, ரெண்டையுமே நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தலை ஆட் பண்ணதும் புதினா மல்லி ரெண்டுமே ஆட் பண்ணதும் இப்படி கிளறி விட்டுருங்க. புதினா மல்லிலாம் ஆட் பண்ணி வதக்குனதும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அரிசி எடுத்தேங்க, 1/2 கிலோ அரிசி. அதில் நான் 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்க, அதுதான் நம்மளுடைய ரேஷியோ. இப்போ நம்ம எடுத்து வச்ச உப்பில் மீதி இருக்கிற உப்பையும் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணதும் நான் எடுத்து வச்ச 1/2 லெமனில் கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக ஒரு கலர், ரொம்ப லைட்டாக கிளறுங்க. கிளறிட்டு நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு என்ன தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். நான் மூடி போட்டு வச்சிடுறேன். ஹை ஃப்ளேம்லேயே இது நல்லா கொதிச்சு வரும். பாருங்கள், நல்லா பிரியாணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இருத்து வச்ச அரிசியெல்லாம் இதில் ஆட் பண்ணுறேன். இப்படி நல்லா பூ போல் அரிசி ஆட் பண்ணுங்கள். டக்குன்னு ஒன்றா கொட்டிடாதீங்க. இப்படி நல்லா உதிரி உதிரியாக ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு அரிசிலாம் வந்து உடையாமல் சூப்பராக வரும். அரிசியெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விடுங்க. உடையாமல் மெதுவாக கிளறணுங்க. அரிசி ஆட் பண்ண உடனேயும் ஹையில் வச்சு இப்போ நம்ம மூடி போட்டு இதை குக் பண்ண விடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம தம் போட்டுடலாங்க. மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்படி தான் நம்ம தம் போட்டு வச்சுருக்கோம். 10 நிமிஷம் இப்படியே இது தம்மில் இருக்கட்டும். அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. 10 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ எப்படி பிரியாணி வந்திருக்கு நம்ம பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. லைட்டாக அரிசி எதுவும் உடையாமல் கிளறி விடுங்க. வாசமும் சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம ஃபைனலாக இந்த மல்லித்தலை புதினாலாம் ஆட் பண்ணதுனால அவ்வளோ ஃப்ளேவர்ஸ் செம்மையாக வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை கிளறினதும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொஞ்ச நேரம் தம்மில் வைப்போம். தம்மில் வச்சதும் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அதை அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. அரிசியும் வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துடலாம். அரிசி வெந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாங்க. தம் போடக்கூடாது. சூப்பராக அரிசி வெந்துருச்சுங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 15 நிமிஷம் தாங்க நம்ம தம் போட்டோம். சூப்பராக குக் ஆகி வந்துருச்சு. பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. இல்லை நம்ம ரைத்தா பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெள்ளரிக்காவை எப்போயுமே இந்த மாதிரி இந்த கார்னரை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு பால் மாதிரி வருங்க, அதை நம்ம எடுத்துடணும். அப்போ தான் வந்து கசக்காமல் வெள்ளரிக்காய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும். இந்த மாதிரி நம்ம பாலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வெள்ளரிக்காயில் கசப்பே வராமல் நல்லா இருக்குங்க. ரைத்தா பண்ணுறதுக்கு நான் தயிரை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஆனியன் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நறுக்கி வச்சுருக்கிற வெள்ளரிக்காய் நான் 1/2 வெள்ளரிக்காய் மட்டும்தாங்க நறுக்குனேன். அதை மட்டும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் நான் ஒரு மிளகாவை 2ஆக கீறி ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வாசத்துக்காக நான் சீரகப்பொடி ஆட் பண்ணுறேன். சீரகப்பொடி போட்டு நம்ம தயிர் ரைத்தா பண்ணால் ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிரியாணிக்கு நம்மளோட ஸ்பெஷல் ரைத்தா ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க. நம்மளோட அட்டகாசமான யம்மி சிக்கன் டம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. ரைஸும் ரொம்பவே உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குங்க.
கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் சரித்திரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.